அன்னைக்கு ஒரு நாள் புயலுக்கு அடுத்த நாள் தாங்க பார்க்க போறீங்க. ஃபோன்ல டவர் இல்ல, சார்ஜ் இல்ல, நெட் இல்ல, எதுவுமே இல்லங்க. கரண்ட் இல்ல, தண்ணி இல்ல. என்ன பண்றதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் வீட்ல இருந்த 1, 2 காய வச்சு எங்க அம்மா எமர்ஜென்சி ஏதோ சமைச்சு குடுத்தாங்க. அத நல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டு கீழ இறங்கி பால் வாங்க போனேங்க. தண்ணி என்னமோ ரோட்ல இல்லங்க. ஆனா எல்லா காசும் ஜிபேல இருந்ததுனால ரூ. 1 கையில இல்ல. வீட்ல இருந்த ரூ. 1, ரூ. 2லாம் பொறுக்கி கடைக்கு போனா, அங்க பாலே கிடைக்கலங்க. வேற வழியே இல்லையேன்னு சொல்லி 5 ஸ்டார் மட்டும் வாங்கி சாப்பிட்டு நான் வந்துட்டேங்க. வீட்ல எங்க அண்ணனும் தம்பியும் படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்க இங்க இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு எங்க இன்னொரு வீடு இருக்குங்க. அங்க கரண்ட் இருக்குன்னு சொன்னாங்க. ஒண்ணும் இல்ல நாங்க அங்க கிளம்பி போயிட்டோங்க. போற வழியில பார்த்தா மதுரவாயல் ஏரிக்கரைய ஓப்பன் பண்ணி விட்டாங்க. நாங்க ஏரியில போறோமா, இல்ல ரோட்ல போறோமான்னு எங்களுக்கே தெரியலங்க. அவ்ளோ தண்ணி இருந்தது. காருக்குள்ளலாம் தண்ணி வர ஆரம்பிச்சுச்சுங்க. நாங்க எப்படியோ தப்பிச்சு போயிட்டோங்க. அதுக்கப்புறம் இங்க இருக்க வீட்ல இருந்த சாமான வச்சுட்டு ஏதோ நாங்க சமாளிச்சுட்டு இருந்தோங்க. இருந்த காய வச்சு ஏதோ நாங்க எல்லாம் சமைச்சுட்டு இருந்தோங்க. கரண்ட் அடுப்பு இருந்ததுனால ஏதோ நாங்க தப்பிச்சோம். அதுவும் இல்லன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருப்போங்க. இந்த மாரி டைம்ல தாங்க ஃபேமிலியோட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியுது. கெட்டதுலயும் ஒரு நல்ல விஷயம்னா இதாங்க சொல்லுவேன் நானு.